இன்றைக்கி என்ன வரைய போகிறோம்னா, முதல்ல தான் இன்றைக்கி நம்ம வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ முதல்ல வரையப்போ உடம்பு போட்டுக்கலாம். இப்போ உடம்பு போட்டுக்கிட்டு கை கால் எல்லாத்தையும் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அடுத்து இப்போ நம்ம வயிறை போடுறோம். ஏன்னா படிக்கட்டு மட்டும் தானே இருக்கும் இப்போ முதலைக்கு வயிறு, அதனால் படிக்கட்டை மட்டும் போட்டுக்கிட்டு அடுத்து கால் போடுறோம். 2 காலையும் போட்டாச்சு. இப்போ எப்படின்னா நம்ம முதல்ல பார்க்குறப்ப கீழே படுத்துருக்க மாட்டான்னு தெரியும், அதனால நம்ம படுத்துருக்க மாட்டோம். இப்போ வரைஞ்சிட்ருக்கோம். மொத்தம் 4 காலில் இருக்கும் முதல்ல.